விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, வாழ்க்கை முறை. நம்மாழ்வார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குறள் 1033. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபேன்சி கோட் ஃபார்ம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பல்லடம் ஒரு இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல ஒரு விவசாயிகிட்ட போய் நம்ம மீட் பண்ணலாம். இவர்கிட்ட இடம் வசதி இல்லை. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, குறைந்த இடத்துல எப்படி பரணை அமைச்சு எப்படி இந்த கோட் ஃபார்மை வச்சுன்னு நடத்தின்னு இருக்கான்னு பார்க்கலாம். இவர் கடந்த சில வருடங்களாக இந்த கோட் ஃபார்ம் வச்சுன்னு இருக்கார். இதில் இவருக்கு நல்லா லாபம் தருது. இவர் ஃபேன்சி கோட் ஃபேன்சி கோட்டை மட்டும் தேர்ந்து வச்சுருக்காரு. இவர் 3 வகையான ஃபேன்சி கோட் வச்சுன்னு இருக்காரு. இவர்கிட்ட பார்த்திங்கன்னா 30 கோட் இருக்குது. இது தவிர்த்து இவர்கிட்ட கொஞ்சம் கால்நடைகள், ஆடு மாடு கோழி எல்லாமே வச்சுன்னு இருக்காரு. வாங்க நம்ம அவர்கிட்ட போய் டைரெக்டாக இந்த ஃபேன்சி கோட் ஃபார்ம் ஏன் சூஸ் பண்ணாங்க, என்னென்ன வகையான ஃபேன்சி கோட் இருக்குது, இவர் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. இவர் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு ஃபேன்சி கோட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. இவர் கறிக்கு மட்டும் இந்த ஃபேன்சி கோட் கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா இது அழகு பொருள்னு எல்லாம் வச்சு வளர்த்து ஒரு ஹாபிக்காக வளர்க்குறாரு. இது கொஞ்சம் காஸ்ட்லியான கோட்டு. இவர்கிட்டயே போய் நம்ம டைரெக்டாக போய் கேட்கலாம். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் எப்படி பார்ட்டிஷன் வச்சார், இவர் கவர்மெண்ட் மானியம் கொடுக்குதா இல்லையா, இவர் என்னென்ன கோட் தேர்ந்தெடுத்திருக்காரு, அந்த தேர்ந்தெடுத்த ஆடெல்லாம் நம்ம தமிழ்நாடு இயற்கை சூழ்நிலைக்கு சூட்டபுள் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு அவரே நம்மளுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. நம்ம போய் வாங்க நம்ம டைரெக்டாக அவர்கிட்டே போயிட்டு இது எப்படி வளர்க்குறாரு சேல்ஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக விரிவாக அவர்கிட்டே நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம் பாய், உங்கள் பேர் பாய்? எந்த ஊர் பாய் இது? கோயம்புத்தூர். என்னென்ன வகையான கால்நடைகள் பாய் வளர்க்குறீங்க நீங்கள்? ஆடு, உயர்தரமான ஆடுகள், ஜமுனாபாரி. ஓகே பாய். சோஜத், அசாமி, குள்ளமாரி அசாமி ஆடு. ஓகே பாய். 3 வெரைட்டி வளர்க்குறீங்களா பாய் மொத்தம்? இப்போ ஒரு வெரைட்டிக்கு என்னென்ன பாய் ஸ்பெஷாலிட்டி? அது எந்த ஊர் தாயகம் பாய்? அது யூபி ஜமுனாபாரி. இது பாய், இது காது அது பெருசாக இருக்குது இது. ஓகே பாய். அது சோஜத்துங்கிறது கொம்பு இருக்காது. ஓகே பாய். ஓகே பாய். ராஜஸ்தான். எந்த ஊர் பாய்? ராஜஸ்தான். ராஜஸ்தானா பாய்? ஓகே பாய். இன்னொன்று பாய் சின்னதாக குள்ளமாக இருக்கும், குள்ளமான ஆடு. இதுவா பாய்? ஓகே பாய். இது அசாமி ஆடா பாய்? இது அசாம். இதுக்கு வெயிட்டே வராது பாய். என்ன பர்பஸ் பாய் அப்போனா இது வளர்க்குறதுக்கு? ஃபேன்சி மாதிரி இருக்கு. பெட் அனிமல்ஸா பாய் இது? இது சிக்ஸு எப்படி பாய்? இது வருஷத்துக்கு ஒன்று தான் போடுமா எப்படி பாய்? இது சின்னதாக இருக்கு பாய், அப்போ கூட போடுமா பாய்? இப்போ இடம் எவ்வளோ பாய் வேணும் இதுக்கெல்லாம்? ஒரு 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 ஆடுக்கு எவ்வளோ இடம் வேணும்? குட்டி ஆடுக்கு மட்டும் இதில் விட்டுறீங்களா பாய்? இப்போ ஒரு சில ஆடுலாம் பெருசாக இருக்குது, அந்த ஆடுக்கும் அதே இடம் தான் போதுமா பாய்? சரி ஓகே. தீவனம் என்னென்ன பாய் போடுறீங்க இதுக்கு? ஓகே பாய். ஓகே பாய். ஓகே பாய். ஓகே பாய். நம்மகிட்ட மொத்தம் எத்தனை ஆடு பாய் இருக்கும்? ஓகே பாய். இப்போ விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படி பாய் இருக்குது இதுக்கு? ஃபேன்சிக்கு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்களா பாய் நீங்கள்? ஓகே பாய். எவ்வளோ பாய் போகுது இந்த ஆடுலாம் எப்படி பாய் ஃபேன்சிக்கு? ஓகே பாய். ஒரு வெரைட்டிக்கு சொல்லுங்கள் பாய். 3 வெரைட்டி இருக்கும் சார். ஓகே பாய். ஓகே பாய். அது கொம்பு இல்லாத ஒன்று ராஜ். ஓகே பாய். இதுக்கெல்லாம் நோயெல்லாம் எப்படி பாய் வருது? இது நோய் வரும், அது சீசனுக்கு வரும், அதுக்கு வேக்சின் போடணும். என்னென்ன மருந்து போடுறீங்க பாய்? அது பிபிஆர் வேக்சின் போடணும். எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி பாய்? அது கால்நடை மருத்துவர் போறீங்களா நீங்களே போட்டுறீங்களா பாய்? இன்ஜெக்ஷன் மாதிரியா பாய்? அது லிக்விட். இப்போ வேற ஏதாவது நோய் வருமா இது பாய் இதுக்கெல்லாம்? பிபிஆர். ஓகே பாய். சளி காய்ச்சல் அந்த மாதிரி வரும், அதுக்கெல்லாம் நாங்களே ட்ரீட் பண்ணுவோம்.
ஓகே பை. இப்போ எந்தெந்த ஊருக்குலாம் போய் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக யாரும் எங்கே வந்தால் கேட்டாலும் கொடுப்போம். ஓகே பை. எத்தனை கிலோ பை வருது இந்த ஆடுலாம்? ஒரு ஆடும் எவ்வளோ கிலோ வரும் இது? கடை வந்து 45 50 கிலோ வரும். ஓகே பை. 50 கிலோ மேலேயும் வரும். ஓகே பை. இந்த அசாமி ஆடுலாம் குள்ளமாக இருக்கு பை, இதெல்லாம் எப்படி பை இது? வந்து அந்த ஆடுக்கு வந்து அவ்வளோ வெயிட் வராது. ஓகே ஓகே பை. ஃபேன்சி தான். ஓகே ஓகே பை. ஆடு வளர்த்துறது எல்லாமே அழகு தானே பை? எதுவுமே இப்போ கறி கடைக்கெல்லாம் கேட்டால் அந்த மாதிரிலாம் ஆடுலாம் இல்லையா? கொடுக்க மாட்டோம். கறிக்கடைக்கு கொடுக்க மாட்டோம். இப்போ இது எல்லாமே ஒரு ஊர் தாயகமா பை இது? இப்போ அங்கேருந்து எப்படி பை எடுத்துன்னு வந்தீங்க நீங்கள்? இல்லை எங்களை மாதிரி வேற வியாபாரிகள் இருந்து இந்த மாதிரி பண்ணை வச்சா கொடுத்து வாங்கினது. எல்லா ஆடும் அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணாதா பை இது? ஆமாம், ஒரு இடத்துலேருந்து வாங்கினது. இப்போ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி எல்லாமே இதே மாதிரி நார்மலாக குட்டி போடுமா பை? இப்போ அங்கே வந்து வெயில் காலமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து இங்கே வெயில் காலம் மழை இருக்கும். செட் ஆகிடுச்சு. அதெல்லாம் அதெல்லாம் கிளைமேட்டுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா பை? செட் ஆகிடுச்சு. சரி சரி ஓகே ஓகே பை. இதே மாதிரி இதுக்கு பெயிண்ட் தொண்டில் அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வருமா பை இது? அதுக்கெல்லாம் மருந்து போட்டுருவோம். இப்போது கூண்டு முறையில் பேன் மருந்து எல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு போட்டுருவோம். இப்போது மீட்டிங்லாம் எப்படி பை விடுறீங்க நீங்கள்? மேட்டிங் வந்து குட்டி 2 மாதத்துல இருக்கும். ஓகே ஓகே பை. இப்போ கூண்டு முறையில் வளர்க்குறீங்க, அதனால ஏதாவது ப்ராப்ளமும் ஏதாவது இருக்கா பை? எந்த ப்ராப்ளம் கிடையாது. கூண்டு முறையில் இப்போ இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோ பை ஆச்சு செலவு நம்மளுக்கு? இது 4 லட்சம். 6 லட்சமா பை? இது 4.5 லட்சமா பை? இது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது சப்சிடி ஏதாவது கொடுக்குதா பை இதுக்கு? அந்த மாதிரி ஒன்றும் நாங்கள் முயற்சி பண்ணல. ஓனாக போட்டோம். இப்போ போனோன்னா எப்படி பை இது கீழே தரையிலேருந்து எவ்வளோ ஹைட் பை இருக்கணும் இந்த ஷெட்டு? இது நாங்கள் வந்து இப்போ 4 அடி போட்டிருக்கோம். ஓகே பை. 5 அடி இருக்கும். இது எவ்வளோ வேணும் போட்டுக்கலாம். ஹைட்டாக போட்டால் நல்லது தான். எவ்வளோ ஹைட்டாக போட்டாலும் நல்லதா பை? அதே மாதிரி காற்று தோட்டம் அதுக்கெலாம் எப்படி பார்க்குறீங்க? காற்றோட்டம் சுற்றி காற்றோட வேணும் தான். ஓகே ஓகே பை. இப்போ மழை காலத்துக்கு ஏதாவது மழை உள்ள வந்து ஏதாவது பிரச்சனை ஆகுமா பை? அந்த மாதிரி இல்லை, மழை வர வாய்ப்பு இல்லை. மழை காலத்துக்கு மழை உள்ள வராது. ஓகே ஓகே பை. மழை டைம் வெயில் டைம் ரெண்டுத்துக்கும் ஆடல ஒன்றும் பிரச்சனை இல்லையா பை? இல்லை, ஒன்றும் இல்லை. நனைஞ்சாதான் பிரச்சனை. இது எந்த கிடையாது, எந்த பாதிப்பு இல்லை. இப்போ எல்லாம் கூண்டுலே போட்டு வளர்க்குறீங்க, அதனால எதுவுமே பிரச்சனைலாம் இல்லை இல்லையா பை? ஒரு சில மேய்ச்சல் முறையில் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இட வசதி பொறுத்து. ஆனால் இந்த மாதிரி ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு இடம் இல்லை. சரி ஓகே பை. மேய்ச்சலுக்கு போனால் கண்ட்ரோல் மீறி போயிடும். இப்போ கொட்டிலே வளர்க்க முடியாது. இடம் கம்மியானாலும் வளர்த்தலாங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த மாதிரி பண்ணது. ஓகே ஓகே பை. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடு மாதிரி வளர்க்கணுமா எப்படி பை இது? இல்லை, 3 அடிக்கு 3 அடி. 3 அடிக்கு 3 அடி 9 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடா பை? இப்போ ஒரு சில ஆடுலாம் பெருசாக இருக்கும், அதுவும் அந்த மாதிரி கணக்கு பண்ணி 15 ஆடு விட்டா ஒரு 15க்கு 15 ஓகே ஓகே பை. விட்டா போதுமா? இப்போ கேஜஸ் மாதிரி இது அடிச்சிருக்கீங்க நடுவில், இதெல்லாம் எதுக்கு பை இது? அது கேப் பார்ட்டிஷனு? ஓகே ஓகே பை. இந்த தண்ணி பைப் லைன்லாம் எதுக்கு பை இது? அது வந்து வசதிகளும் போட்டுருவோம், கலப்பத்திகளும் போட்டுருவோம். ஓகே பை. தண்ணி பச்சை தண்ணி தேவைப்பட்டா குடிக்கிறதுக்கு வேண்டி தண்ணி போகிறதுக்கா பை இது? சரி சரி ஓகே ஓகே பை. சரி ஓகே பை. உங்கள் தகவல் என் கூட பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி பை.